சஃபால் கிரியேஷன்ஸ் பார்த்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஹை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம சில்ட்ரன்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய பேன்கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இந்த மாதிரி ஒரு குட்டி பனானாவை மேஷ் பண்ணிக்கலாம். ஷபா ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு மேஷ் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம 1 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மெல்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அச்சச்சோ பால் பத்தலையே, சரி கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் உங்கள் பேட்டரை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தவாவை லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு பேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு பேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, இல்லாட்டி பேன்கேக் தோசை ஆகிடும். உங்கள் பேன்கேக் மேலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் வரணும். அப்போ தான் பேன்கேக் ஃப்ளஃபியாக வரும். பேன்கேக் ஒரு சைடு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பிடலாம். இந்த சைடும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம திருப்பிடலாம். நம்மளுடைய பேன்கேக் 2 சைடும் ஈக்குவலாக குக் ஆகிருக்கு. 2 சைடும் ஒரே மாதிரி கலர் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா பேன்கேக்கையும் சுட்டு லைனாக அடுக்கிடலாம். எனக்கு இந்த பேட்டருக்கு 4 பேன்கேக் வந்திருக்கு. பிளேட்டிங்காக இந்த மாதிரி பேன்கேக்கை ஒன்றுக்கு மேலே ஒன்று அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு கியூப் பட்டர் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஹனியை போர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எம்மியான பேன்கேக் நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் கூடிய சீக்கிரமே கிவ்அவே அனௌன்ஸ் பண்ண போகிறோம். நீங்களும் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.